வெல்கம் டு சபியானிஸ் லைஃபோலிக். டேஸ்டியான வெண்பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி, 1/2 கப் சிறுபருப்பு, அதை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக ஹீட் ஆனால் போதும். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் ஆட் பண்ணி 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எதில் அரிசி அளந்தமோ அதுலேயே 5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், குலைவாக நல்லா வரும். 2 துண்டு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 50 கிராம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ½ ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற அளவுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சரை வேக வச்ச பொங்கலில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2-3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி விடுங்க. இப்போ டேஸ்டியான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.